திருச்சிற்றம்பலம். இதரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கள் தொழுதருவேன். நோய் தொடரினும் உனக்கள் தொழுதருவேன். தொழுதருவேன். கடல் தனு அமுதொரு கடல் தனு அமுதொரு கலந்த நஞ்சை கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. நஞ்சை மிடரினில் அடக்கிய கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இது ஓயமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையில். இது ஓயமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையில். அதுவோ உனத்தின்னருள் ஆவடு தூரை அரணே. அதுவோ உனத்தின்னருள் ஆவடு துறை அரணே அரணே. The next Devaram is by Tirunavakarasar. காயமே கோயிலாக கடிமனம் மடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக. காயமே கோயிலாக கடிமனம் மடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக. நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய வாட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே. திருச்சிற்றம்பலம்.